ஸ்பெஷல் ஆஃபர் கிரைண்டர் அக்ரோஷாப்பியில் பாலிகார்பனேட் லிட், இது ஸ்க்ரூ, ஆட்டா நீடர், கோகனட் ஸ்க்ராப்பர், கேரண்டி கார்டு வித் யூசர் மேனுவல், ஸ்பேச்சுலா. அடுத்து அரைக்கிறதுக்கு 2 கிரைனைட் கல்லுங்க. எப்பயுமே கல்லை ஃபிளாட்டான சர்ஃபேஸ்ல வைக்காதீங்க, ஒரு பிளேட்ல வைங்க, இல்ல உருண்டு கால்லயே விழுந்துரும். கீழே பேஸும் வந்து கிரைனைட் கல்ல தான் ஆனது. இது 2 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற கிரைண்டருங்க. அதாவது 250 கிராம்ல இருந்து இதுல அரைக்க ஆரம்பிக்கலாம். 1 கிலோ அரிசி போட்டு அரைச்சிங்கன்னா இதுல சூப்பரா வரும். அதே மாதிரி 150 கிராம் உளுந்து நீங்க போட்டு இது பாருங்க. இது ஜஸ்ட் புள்ளிய இழுத்து விட்டா போதும், நீங்க சாச்சிக்கலாம். நீங்க அப்புறம் எதுவுமே பண்ண தேவையில்ல, நிமித்துனா அதுவே வந்து லாக் ஆயிடும். இன்னைக்கு ஈவினிங் 8 மணிக்கு இதோடைய ஃபுல் வீடியோ வருது. வீடியோ வரதுக்கு முன்னாடி இதோடைய பிரைஸ் என்ன அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணிருங்க. நீங்க கமெண்ட் பண்ண அந்த பிரைஸை விட நம்ம ஆஃபர் பிரைஸ் 100 ரூபாய் அதிகமாவோ கம்மியாவோ இருந்துச்சுன்னா கூட 500 ரூபாய் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் வாங்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. வின்னர் நீங்களாவும் இருக்கலாம்.